ஹாய் ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் என்ன கேமிங் நரேன். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீம் கேம் ப்ளே. ஐஸ்கிரீம்னா நிறைய பேர் தெரியும். ஐஸ்கிரீம்னா சாப்பிட்ற ஐஸ்கிரீம் இல்லை, இது வந்து ஒரு ஹாரர் கேம்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி விளாட போகிறோம். ஹெட்ஃபோன் ரூம் கொடுத்துறாங்க, விண்டோ திறந்து பார்க்கலாம். அங்கே இருக்கான் அந்த ஐஸ்கிரீம் வரேன். இன்னும் ஒரு குண்டு பையன் போகிறான். அவன்கிட்ட போகக்கூடாது, என்னத்துக்கு போகிறான்னு தெரியலையே. ஓ, ஐஸ்கிரீம் கேட்குறான். என்னோடய ஐஸ்கிரீம் வேணுமான்னு கேட்குறான் அந்த ஐஸ்கிரீம்காரன். இதோ தரேன்னு சொல்லி என்ன ஏதோ பண்ணுறான். ஐயோ, ஐஸாகிட்டான். புரிஞ்சிச்சு. இப்போ இந்த குண்டு இருக்கான் வந்து அவன் கேஜில் போட்டுருவான். அவனை காப்பாற்றுறது தான் இந்த கேமோட இது. எங்கள் ரோப் எங்கேயாவது கிடைக்கணும். ரோப் எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கணும். ரோப் கிடச்சிச்சு. இதான் ரோப்பு. ஐயோ, ரோப்பு எடுத்தாச்சு. இதான் தேவை, ரோப்பு தான் தேவை. கீழே இறங்கலாம். ஓ, இதில் மேலே கூட ஏற முடியுமா? சரி கீழே இறங்குவோம் சீக்கிரமா. திருப்பி மேலே ஏற முடியுமா? ஓ, அவன் துரத்திட்டு வந்தானா மேலே எடுத்து வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பரு. மேப் எடுத்துக்குவோம். மேப் எடுத்தாச்சு. நான் வேறு எங்கே இருப்பான்னு தெரியலையே. எங்கேயோ வந்துட்டான்டா. வந்துட்டான் ஒன்று அவன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டோரை திறந்து உள்ளே ஏறணும். அவன் பார்த்ததுக்கப்புறமா உள்ளே ஏறணுன்னா நம்மளை பிடிச்சிருவான். அங்கே இருக்கான். என் சைடு வரான்னு தெரிய மாட்டேங்குது. ஐயோ, என் சைடு தான் வரான். ஆகா, என் சைடு டக்குன்னு திறக்கணும். தர திறக்க மாட்டேங்குது. தந்தாச்சு. நிற்கிறான். டக்குன்னு இந்த மேலே ஏறுவோம். ஏறி ஸ்டாலுக்கு ஃபஸ்ட்டு போகணும். எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டாலுக்கு போங்க நியூ பிளேயர்ஸு. ஸ்டால் வந்து ஈஸியான இடம். ஸ்டாலு இல்லைன்னா ஸ்டால் தான் ஃபஸ்ட்டு ஈஸியான இடம். பாருங்க, இங்கே வந்து இன்னும் எதுக்கு வந்திருக்கோன்னா ஒரு பெட்ரோல் டேங்க் எடுக்க வந்திருக்கோம். அங்கே இருக்காம பாருங்க. பரவாயில்ல, இங்கே ஓடிடலாம். பெட்ரோல் டேங்க் இங்கே இருக்கும். இதோ இருக்குது பாருங்கள், இங்கே இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதோ இந்த அந்த பெட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கும். நல்லா தேடி பார்த்துக்கோங்க. இப்போவே இதை எடுத்துகிட்டு போய் அந்த வேனுக்குள்ளே வச்சிடணும். வேனுக்குள்ளே வச்சுட்டு இதுக்கு போகணும். இப்போ காஃபி குடிக்கிற இடத்துக்கு போகணும். கேஃபரியா போகலாம். சீக்கிரமாக போய்ட்டு அங்கே இருக்கிற வேலையெல்லாம் முடிக்கணும். இப்போ கேஃபரியா, ப்ளே கிரவுண்டு, இது ரெண்டுமே பெரிய வேலை. இப்போ இங்கே வந்து நிறையா வேலை இருக்கும். ஏதாச்சும் சீக்கிரம் இறங்கணும், இல்லைன்னா நம்மளை லாக் பண்ணிடுவாங்க உள்ள. இப்போ ஒன்று டோர் திறக்கலாம். தந்தாச்சு. இங்கே வந்து என்ன வேலைன்னா ஒரு டஸ்ட்பினையும் நோண்டி பார்க்கணும். அதான் வேலை. அங்கே இருக்கான் பாருங்க, அவன் வெளியே வரட்டும். வெளியே வந்ததுக்கப்புறமா உள்ளவே ஏறலாம். இல்லைனா ஒழுங்காக டஸ்ட்பின் எடுக்க முடியாது. ஏன்னா அவன் துரத்தினே இருப்பான். டஸ்ட்பின் எடுக்க வாய்ப்பே இருக்காது. அவன் வெளியே வரட்டும். வெளியே வரான்னு நினைக்கிறேன். வெளியே போயிட்டான். நம்ம சைடில் அப்படியே குதிச்சிட வேண்டியதான். குதிச்சு ஒரு டஸ்ட்பினாக நோண்டணும். இப்போ இன்ட்ராக்ட் கொடுத்து பார்க்கணும் ஒன்று ஒன்றா. கிடச்சிச்சு அந்த கோடு. அவன் இல்லை, டக்குன்னு போய் காயின் எடுக்க வேண்டியதான். காயின் எடுத்தாச்சு. சீக்கிரம் வெளியே வரணும். இருங்க, அவன் வரட்டும். அவனுக்கு டேக்கா கொடுத்துட்டு ஓடிடலாம். இங்கே ஆயில் இருக்கான்னு பார்க்கணும். ஆயில் இருக்குது. அவன் வரட்டும் உள்ளே. வந்தால் அது வரும். ஏன்னா அவன் இப்போ கார் பக்கத்தில் இருந்தான்னா அவ்வளோதான், பிடிச்சிருவான் நம்மளை. அந்த சைடு வந்தான்னா எப்படியோ ஓடிடலாம். அங்கே வர்றான். இருங்க, அவனை போய் ஜஸ்ட் இருக்கணும். போகிறான். எங்கே போகிறானே புரிய மாட்டேங்குது. கார் பக்கத்தில் போகிறான். கார் பக்கத்தில் தானே போகிறான். நம்ம டக்குன்னு காயின் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுருந்தோம். காயின் வச்சாச்சு. இப்போ போய்ட்டு நெக்ஸ்ட் அந்த ஆயில் எடுத்துகிட்டு வரணும். ஆயில் காட்டினல்ல, அந்த ஆயில் எடுத்துகிட்டு வரணும். ஆயிலு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராணி சாப்டர் 2 போட் எஸ்கேப்பு. நெக்ஸ்ட் வீடியோ. இப்போது அவன் அங்கே இருக்கான். நம்மளை பார்த்துட்டான் பாருங்க. பீச்சில் வேண்டி தான் டக்குன்னு, இல்லைனா பிடிச்சிருவான். அதில் ஓடு. ஆயில் கேன் எடுத்துகிட்டு ஓடையாச்சு. இப்போ கரெக்டாக அது திருப்பி உள்ளே போடணும். போட்டாச்சு. மேப் எடு. போயாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே கிரவுண்டில் நிறைய பெரிய வேலை இருக்குது. ப்ளே கிரவுண்ட் வந்தாச்சு.
டக்கு டக்கு டக்குன்னு இறங்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் எங்கேன்னு பார்த்து அதை ஆயில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு டக்குன்னு அங்கே ஒரு ஓட்டை தெரியுதா, சாக்கடை போகிற மாதிரி அதுக்குள்ளே போகணும். ஆனால் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா உக்காந்துருப்பானா ஸ்பீடாக தான் போகிறான். கிராணியில் ரொம்ப மெதுவாக போகிறான். போகிறோம். இதுக்கு தான் இந்த இது திறந்தாச்சு. இப்போ ஆயில் தேவையில்லை, கீழே போட்டுற வேண்டியதான், வேஸ்ட். இப்போ போய் பெட்ரோல் வேணும், அப்புறம் காயின் ரெண்டுமே. முதல்ல பார்த்தீங்கன்னா பெட்ரோல் எடுத்துக்குவோம். பெட்ரோல் எடுத்துகிட்டு போய், அதாவது எதுக்கு பெட்ரோல்னால் அங்கே ஒரு இது இருக்கும், பொக்லைன் இருக்கும். அந்த பொக்லைனுக்கு பெட்ரோல் ஊற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் போக முடியும். ஆகா, ஐஸ்கிரீம் காரன் போச்சு வரான். பார்த்தீங்கன்னா கிராணி இல்லைன்னா இங்கே இதுக்குள்ளே வர முடியாது. இவனால தான் வர முடியுது. அவன் வர வந்துட்டுருக்கான். டக்கு டக்குன்னு ஓடி போய் பெட்ரோலை ஃபில் பண்ணணும். இப்போ இந்த உடஞ்சிருக்குல்ல, இந்த இடத்துல ஃபில் பண்ணணும் பெட்ரோலு. ஆகா, ஐயோ திரும்பிச்சு தெரியாமல். திரும்பியும் ஃபஸ்ட்லேருந்து பண்ணணும். பரவாயில்ல, இந்த ஓட்டையை பார்த்துட்டே பண்ணுவோம். அவன் வந்தான்னா டக்குன்னு ஓடிடுற மாதிரி பார்த்துக்கலாம். பண்ணியாச்சு, அவ்வளோதான், ஃபில் பண்ணியாச்சு. பெட்ரோல் கேனை கீழே போட்டுறாதீங்க, இன்னொரு இடத்துல தேவை. இன்னும் வரானான்னு பார்த்துட்டு போகிறோம். வரல, திரும்பி போகிறான் போல். ஆமாங்க, திரும்பி போகிறான். பரவாயில்ல, நம்மளும் போயிடுவோம். அதுக்குன்னு ரொம்ப ஸ்பீடாக போயிடாதீங்க, அவன் திரும்பிடுவான். ரொம்ப ஸ்பீடாக போனீங்கன்னா ஈஸியாக பிடிச்சிருவான் நம்மளை. அதனால் கொஞ்சம் மெதுவாகவே போங்க, ரொம்ப ஸ்பீடாக போக தேவையில்ல. ஃபியூல் டேங்கை சொன்ன பாருங்கள், கீழே போட்டுறாதீங்க. ஒரு இடத்துல தேவை, அவங்க நடந்து போய்ட்டுருக்காங்க எங்கேயோ. டக்குன்னு அந்த காயின் வர இப்போ எடுக்கணும். காயின் எதுக்குன்னா, இருங்க பாருங்கள், எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா சுவாரஸ்யமாக இருக்காது. எங்கே போகிறான்னு வர தெரிய மாட்டேங்குது. எங்கே போகிறான்? ரொம்ப மெதுவாக நடக்கிறான். ஐயோ, வேனுக்குள்ளே போகிறானே. ஆகா, வேனுக்குள்ளே தானே இது வைக்கணும். இப்போ என்ன பண்ணுறது? சரி, வேனுக்குள்ளே என்ன பண்ணுறான் அவன்? சும்மா நின்று இருக்கான். இதுக்காக போனா? வாடா, வெளியே வாடா. வெளியே வந்துட்டான். சீக்கிரம் வெளியே வாடா, வாடா, சீக்கிரம் வாடா. அவன் நம்மளை தத்திட்டு இருக்கும்போது அந்த சைடு ஓடிடுவோம். சீக்கிரம் ஓடு. ஒன்று வேகமாக ஓடி அந்த கேனை பெட்ரோல் எடுத்து இதில் வச்சிடணும். வண்டியில் காயின் எடுக்கணும். காயின் எடுத்தாச்சு. சீக்கிரம் ஓடு. இப்போ என்ன பண்ணணும்னா, இது 3 இருக்கும், இது நடுவில் இருக்கிறதுல போயிட்டு காயின் போட்டு இதை அழுத்திங்கன்னா கன்று வரும். வந்துச்சு வருங்க, பெயிண்ட் பால் கன்று கிடச்சிச்சு. இந்த கன்று வச்சு அவனை சுடலாம். அவன் எங்கே இருக்கான்னு பாருங்கள். எங்கே இருந்தானா சுட்டுடலாம். இங்கே இல்லை, அவன் இங்கே இல்லை. அவன் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு சுட்டுட்டு வரலாம். ஸோ அவன் எங்கே இருக்கான்னு தெரியல, எங்கே போனானே தெரியலையே. அந்த சைடு வரான். அவன் பார்த்துட்டேன். இப்போ அவன் வரட்டும், அவனை சுட்டு காட்டுறேன். ஏன் வர ஆடிட்டு வரான், ஒழுங்காக சுட முடியல. ஐயோ, ஒரு உள்ளிட்ட வேஸ்ட் பண்ணிட்டேன். கரெக்டாக சுட்டேன் பாருங்கள், அவ்வளோதான், அவன் கீழே வந்துட்டான். இப்போ அந்த பொக்லின்னு சொன்னான்ல, அந்த பொக்லின் விளாட இருக்குது. அந்த பொக்லின் எதுக்குடா, ஓட்டலாம் முடியாது, சும்மா அதை கேட்டை உடைக்கணும். கேட்டை உடச்சிட்டு உள்ளே போய்ட்டு அந்த போலீஸ் ட்ரெஸ் ஒன்று இருக்கும், ஒரு லிவரை தள்ளி பார்ப்போம். இந்த லிவர் ஃபஸ்ட்டு லிவரே சூப்பர், நம்மளுக்கு லக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கீழே இறங்க வேண்டியதான். இறங்கி இது வழியாக போகணும் உள்ள. இது உள்ளே எதுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஜாக்கெட் இருக்கும். ஜாக்கெட்னா கோட் இருக்கும். அந்த கோட்டில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கீ ஒன்று இருக்கும், அது தேவை. அது கிடச்சிதுன்னா அதுக்கப்புறமா இந்த பக்கமே வர தேவையில்ல, ப்ளே கிரவுண்டு பக்கம். ஆஃபீஸ் கீ எங்கேன்னு தெரியல. அந்த கோட்டு இது மேலே இருக்கான்னு பார்ப்போம். இது மேலேயும் இல்லை. சரி, இங்கே இருக்கா? இங்கேயும் இல்லை. எங்கே இருக்குன்னே தெரியல அந்த கோட்டு. இங்கே இருக்கா? இங்கேயும் இல்லை. இங்கேயும் இல்லை. எங்கே வச்சுக்கிறான்னு ஒன்றுமே புரியலையே. இருங்க, இங்கே ஒரு குழி இருக்கும், அந்த குழி வழியாக போனோன்னா தெரியும். இங்கே ஏதாவது வச்சுருப்பான் கொஞ்சம், அதனால் இது வழியாக போய் பார்க்கலாம். ஆனால் இந்த சைடு போகிறப்ப அவன் வந்துட்டான்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஏறவே முடியாது மேலே. ஈஸியாக பிடிச்சிருவான். இந்த சைடு வந்தால் பரவாயில்ல,
சிவா அந்த சைடு வந்துட்டான்னா அசால்ட்டாக பிடிச்சிருவான் நம்மளால ஏற கூட முடியாது. இந்த சைடு பாருங்க, நான் ஏறி காட்டுறேன். ஏறவே முடியாது பாருங்க, ஏறவே முடியாது. இந்த சைடு அந்த சைடு தான் போகணும். அதுக்கெலாம் வரக்கூடாது. டக்கு டக்குன்னு ஓடணும். ஓடு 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 ஓடு. ஓடணும் கொஞ்சம். அவன் வரமாட்டான். வந்தானா இப்போ வந்தால் கூட ஓடிடலாம். இப்போ வந்தானா பயம் இல்லை அவ்வளோ இதுவாக. ஏன்னா இப்போ அது குனிஞ்சு வர்றதெல்லாம் தாண்டிட்டு குனிஞ்சு வர்றது தாண்டுறதுக்கு அப்புறமா அவன் என்ன தான் தொத்திட்டு இருந்தாலும் அவனுக்கு முன்னாடி அவன் இந்த சைடு தான் வந்து இறங்குவான். அதனால் அவனுக்கு முன்னாடி இந்த சைடு வந்து ஏறிடலாம். இந்த கயிறு மேலே ஏற முடியுமா? ஏற முடியல. எங்கே இருக்குது இது? இந்த மாதிரி இதில் கூட சேரில் கூட நிறைய இருக்கும். எல்லா சேரையும் செக் பண்ணணும். என்ன இது? ஓ, இது ஒரு ஒளியிற இடம்னு நினைக்கிறேன். ஏய், இங்கே சேரில் இருக்குது. ஐயா திரும்ப அது இருக்குது. பார்த்தாச்சு. இது இருக்குது பாருங்க, ஆஃபீஸ் கீ. இதாங்க ஆஃபீஸ் கீ. இதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தது. ஆஃபீஸ் கீ கிடச்சாச்சு. இப்போ நம்ம என்ன எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு பார்க்கிங் போகணும். நிச்சயமாக ஏஞ்சிருப்பான். டக்குன்னு போயிட்டு இதை போய் வேனில் வைக்கணும். ஆகா ஆகா ஆகா, துரத்திட்டு வரான். டக்கு டக்குன்னு இது போய் வேனில் வச்சிருவோம். ஜஸ்ட் மிஸ் அவன்கிட்ட மாட்டிருந்தா ப்ளோ பண்ணியிருப்பான் அவனோட ஐஸை. அந்த குண்டு பையனுக்கு பண்ணால் பார்த்தீங்களா, அது பேர் தான் ப்ளோ. அது மாதிரி நம்ம மூஞ்சிலையும் ஆக்கிடுவான். பெயிண்ட் பால் எடுத்துருவோம். இது தேவை அவன் அடிக்கிறதுக்கு இல்லை, அங்கே ஒரு கார் ஓட்டணும். அந்த கார் ஓட்டுறதுக்கு தேவை இது. அவன் எங்கன்னு தெரியலையே. கீழெல்லாம் இறங்கி குதிச்செல்லாம் வரான் பாருங்களேன். சரி, இந்த சைடு போயிடலாம். தேவையில்லாம் புல்லட் டெஸ்ட் பண்ண தேவையில்ல. அவன் இந்த சைடு வந்தானே நம்ம அந்த சைடு போய் ஈஸியாக அந்த மேப்பை பிடிச்சிடலாம். ஃப்ரோஸ்டி ஐஸ்கிரீம் அது பேர் தெரில. முடியாச்சு. இது போட்டு ஆகா, நம்மளை துரத்துறானோ. தத்தல டக்குன்னு போயிடணும். இப்போ காஃபி குடிக்கிற இடம் இல்லை, பார்க்கிங் போனோம். பார்க்கிங் போயிட்டு அந்த கார் ஓட்டணும்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஓட்டலாம். செகண்ட் ஃப்ளோர்லேருந்து நெக்ஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து இறக்குறான் காரை. சரி பரவாயில்ல, இறக்குனா என்ன. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நான் அந்த கார் ஓட்டுறது இருக்கும். ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கணும். பெயிண்ட் பால் கன் எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு பாருங்கள், இந்த கார் தான் ஓட்ட போகிறோம். கரெக்டாக சுடணும் அதில். சுட்டாச்சு. அவ்வளோ கரெக்டாக சுட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹாஹா, இவன் எப்போ தான் எப்படி தான் வரான்னு தெரில. பெட்ரோல் டேங்க் எடுக்கணும். எடுத்தாச்சு பெட்ரோல் டேங்க் எடுத்தாச்சு. டக்குன்னு போய் அந்த காரில் போய் ஊற்றணும். ஆனால் அவன் வர தொத்துறானே, இந்த நேரத்தில் ஊற்றணுன்னா அங்கே கன்ஃபார்மாக காலிடுவோம். இருங்க, அவனை பார்க்க வச்சு இந்த சைடு வர வச்சு நம்ம இந்த சைடு ஓடிட வேண்டியதான். அவன் போட்டு அவனே தானாக போகிறான். பரவாயில்ல, அது நல்லது தான். நம்ம வாட்டி கார் ஓட்டிடுவோம். பெட்ரோல் ஊற்றிட்டுருக்கேன். ஊற்றி முடித்தவொடனே கார் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இது ஒன்றும் அவ்வளோ இதுவாக இல்லை. சும்மா இப்படி ஆமாம் இப்படி தான் கார் ஓட்டுறது பாருங்க. இப்படி இழுத்தா போதும், அது போய்ட்டு போகும். இல்லை ரிவர்ஸ் எடுக்கணும். இதுதான் கார் ஓட்டுறது. ஒரு ஆரோலாம் இல்லை சைடில், அது மாதிரிலாம் இல்லை. இப்படி இழுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, என்ன தானாக ஓடுது பார்த்தீங்களா காரு. வாங்க ரன்னிங்லேயே போயிடலாம். ரன்னிங்கில் ஏறியாச்சு காரில். அவ்வளோதான், வேகமாக போக வேண்டியதான். இது இடிச்சு தள்ளணும். இந்த கார் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயத்துக்கு. ஸோ இந்த டோரை இந்த ஒயிட் கலரில் இருக்குல்ல, அதை இடிக்கணும். அதுக்கு தான் இந்த காரு. இதை இடித்து உடைக்கணும். இன்னொரு இடி இடிச்சிக்கலாம். உடச்சாச்சு, அவ்வளோதான், இது போதும். ஆகா, ஐஸ்கிரீம் வந்துட்டான். விடுங்க, இப்போ என்ன அவன் வந்தால் என்ன போட முடியாதா என்ன. ஈஸியாக ஓடிடலாம். இப்போ போய் ஆஃபீஸ்க்கு எடுக்கணும். ஆஃபீஸ்க்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னா, ஐயோ ஒன்று மறந்துட்டேன். ஆகோ அப்பா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு பிடிச்சிருப்பான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு தவிச்சாச்சு. இப்போது ஒன்று மறந்துட்டேன். ஆஃபீஸ்க்கு முன்னாடி அங்கே அந்த காஃபி குடிக்கிற இடத்துல ஒரு கோட் இருக்கும். அந்த கோட்டில் யார் பேர் வரும், பிராடா இல்லை ஜெசிகாவா, அந்த மாதிரி நேம்ஸ் நிறையா இருக்கும். அதில் யார் பேர் வரும்னு பார்க்கவே இல்லை. அதுக்கு போய் அந்த கேஃப்ரியாவுக்கு போய் பார்க்கணும் திருப்பியும். ஸோ திரும்பியும் போய் பார்த்துட்டு வரணும். அந்த நேமை பார்த்துட்டு வரணும்.
டக்கு டக்குன்னு ஓடி அந்த நேம் பண்ணிட்டு பார்த்துட்டு புரிஞ்சுது. நேமை பார்த்துட்டு முடிஞ்சிச்சு வேலை. டக்கு டக்குன்னு உள்ளே இறங்கு இறங்கிச்சு. அந்த நேம் பார்த்துட்டு முடிஞ்சிச்சு. இப்போ இந்த கிச்சனில் தான் அந்த கோட் இருக்கும். அந்த கோட்டோட நேம் பார்க்கணும் நம்ம. இது இருக்குது பாருங்கள், இந்த கோட்டு தான். நம்மளுக்கு ஜெஸ்ஸிகான்னு வந்திருக்கு. அப்போ நம்ம போய் ஜெஸ்ஸிகா கார்டு எடுக்கணும். உங்களுக்கு எனக்கு ஜெஸ்ஸிகான்னு வந்திருக்கும். உங்களுக்கு என்ன நேம் வந்து அந்த நேம் எடுங்க. ஏன்னா உங்களுக்கும் ஜெஸ்ஸிகான்னு இருக்காதீங்க. பார்க்கட்டும் பரவாயில்ல, பார்த்தாலும் பரவாயில்ல. வாடாடி முஞ்சா வாடாடி துரத்திட்டு வாடா முஞ்சா. டோரை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஏன் திறந்துட்டு வரான்டா, அவனுக்கு எவ்வளோ திமுரு. எட்டி பார்த்துட்டு இருக்கான். அவன் இந்த சைடு வரலன்னா எப்படியாவது காருக்குள்ளே ஏறிடலாம். ஆஹா, ஐயோ இவனுக்கு இது ஒரு வேலை போலகுது. காண்டேத்துறாங்க, சத்தியமாக காண்டேத்தின்னு இருக்கான். சீக்கிரமாக முடிக்க முடியலையே கேம் பிளேவை. ஆஹா, இந்த சைடு இப்படா இந்த தடவை இந்த சைடே வரேன்டா. வாடாடி வாடா, உள்ள வாடா, நீ இஞ்சா வாடா. வரட்டும், இந்த சைடு தப்பிச்சு ஓடிட வேண்டியதான். ஏன்னா அந்த சைடு ஓடுறதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அவன் தத்தின்னு வரான், டக்குன்னு எடுத்துன்னு போக முடியாது. இன்னும் அவன் வரவே மாட்டேங்கிறான். வந்துட்டான். அவ்வளோதான், குதிச்சாச்சு. டக்குன்னு ஓடு. டக்குன்னு வேனுக்கு ஓடணும் இப்போ. ஆகா, பார்த்துட்டானா திருப்பியும்? பார்த்துட்டானா? ஆஹா, பார்த்துட்டான். பெரிய வேலையாக இருக்கே. அவன் கொஞ்சம் அசந்தானா போதும். அவ்வளோதான், போதும். டக்குன்னு போயிடணும். பார்க்கிங் போயாச்சு. இந்த கேமில் இதான் தலைவலி. அவன் ப்ளோ பண்ணால் கூட பரவாயில்ல, நம்மகிட்ட வந்து இது பண்ணிகிட்ருக்கான் பார்த்தீங்களா, அதான் தலைவலியாக இருக்குது. இப்போ ஆஃபீஸ்க்கு எடுக்கணும். நான் பட்டி எடுக்காமல் ஓடின்னு இருக்கேன். ஆஃபீஸ் கீ எடுத்தாச்சு. ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போய் எனக்கு ஜெசிகான் நேம் வந்ததில்ல, அந்த நேமில் ஒரு கார்டு இருக்கும், ஐடி கார்டு. அதை போட்டுக்கணும் நம்ம. கார்டு போடக்கூடாது, எடுத்துகிட்டு வரணும். அந்த கார்டை எடுத்துகிட்டு வந்து திருப்பி நம்ம காஃபி குடிக்கிற இடத்துக்கு தான் போகணும். ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கேஜி கீ, அதாவது இந்த குண்டு பையனை வெளியே ஒரு கீ இருக்கும். இருங்க, காரை இருங்க. கார் மேலே டாட் வந்தால் தான் ஓடுன்னு நினைக்கிறேன். ஓட்டணும். இதுவும் ஜாலியாக தான் இருக்குது இந்த மாதிரி கார் ஓட்டுற. இது ஓட்டணும். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. ரிவர்ஸரு இங்கே தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு திரும்பணும் சரி. ஐயோ, பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் போயினே வர கார்லேயே போகுது. இந்த டோர் இருக்குதா, எந்த ரூம் போக போகிறேன்னு காட்டுறேன். இந்த ரூம் தான் போகணும். இப்போ இந்த ரூம் உள்ளே போகணும். இது திறக்கணும். இல்லை, அவன் இல்லை. இதுங்க பார்த்தீங்கன்னா வெறும் அந்த ஆஃபீஸு கீ வச்சுருந்தா தான் இந்த ரூமில் வர முடியும். இப்போ இங்கே இதை திறந்தா இது இருக்கு பாருங்கள், ஜெசிகா. இந்த ஐடி கார்டு எடுத்து வச்சு கீ எடுக்க முடியாது போல். பரவாயில்ல, இந்த ஐடி கார்டு எடுத்து வச்சு திருப்பி இப்போ கீழே போகணும். கீழே போய் காஃபி குடிக்கிற இடத்துக்கு போகணும். ஏற முடியலையே. சரி, திருப்பி மறந்துட்டேன், அந்த காரை தொட்டால் தான் ஏறதுன்னு. வேகமாக ஓட்டணும். வரத்துக்குள்ளே முடிக்கணும். சீக்கிரமாக அந்த கேம் பிளே முடிக்கணும். நான் போடுற எல்லா வீடியோவும் 24 நிமிஷம் 25 மினிட்ஸ்க்கு போயிடுது. இதுவாவது கொஞ்சம் ஷார்ட்டாக முடியுமான்னு பார்க்கலாம். பரவாயில்ல, இங்கேயே இறங்கிக்க வேண்டியதான். டப்புன்னு ஓடி காஃபி குடிக்கிற இடத்துக்கு போகணும் இப்போ. சாரி, இன்னும் திருப்பி பார்க்கிங் தான் வரணும். அதை மறந்துட்டேன். திரும்பி பார்க்கிங். அதை வந்து கேஜ் ஸ்டோரேஜ் கீ தான் அங்கே இருக்கும். அது எடுத்துன்னு வந்து திறந்தால் தான் இங்கே கேஜி கீ கிடைக்கும். அதாவது கிராணியில் சொல்லணும்னா மாஸ்டர் கீ மாதிரி கேஜி கீ. அங்கே தான் இருக்கிறான். இங்கே ஸ்வைப் பண்ணிடணும். அதை ஸ்வைப் பண்ணியாச்சு. இது கீழே போட்டு ரெண்டு தான் வேஸ்ட். அவ்வளோதான், கார்டு வேஸ்ட்டு. சுற்றிட்டு வரட்டும். நம்ம டப்புன்னு ஓடி அந்த இதுக்கு போயிட வேண்டியதான். இது திறக்கணும். இது திறந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்கும். அந்த அண்டர் கிரவுண்டுக்கு போகணும். ஆகா, இது ஒரு தலைவலியாகுதே.
இவன் வேறு நம்மளை தொத்தினே இருக்கான். இந்த சைடு போயிடும். அவன் அந்த சைடு தொத்துக்குள்ளே நம்ம இந்த சைடு ஓட்டக்குள்ளே ஓடிட வேண்டியதான். அவன் அங்கே தான் நிற்கிறான். இப்போ கீழே இறங்கணும். கீழே இறங்கு. அவள் எப்படி இறங்குன்னு தெரியலையே. இறங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கீன்னு ஒன்று இருக்கும் இங்கே. அதை எடுக்கணும். இங்கே வந்து டோருக்கு மின்னுது பார்த்துட்டேன். இந்த சைடு வழி இருக்குது. திறக்க முடியுமா என்ன? என்ன டப்புன்னு அடிக்குது. ஐயோ இந்த வேலையை வேணாம். வெளியே நின்று அடிக்கிறான் பழகுது. நம்ம டப்புன்னு ஓடிட வேண்டியதான் இந்த சைடு. ஏறு. ஐயோ பயப்பட்டே ஏற மாட்டான் அவனுங்க. பார்க்கலாம். இல்லை என்ன பிரச்சனைனா கிராணி மாதிரி இவன் எங்கே வேணால் வருவான். கிராணி மாதிரி இல்லை. கிராணி மாதிரி கிடையாது இந்த கேம். எங்கே வேணால் அவன் இஷ்டத்துக்கு எப்போ வேணாலும் எங்கே வேணால் வரல அவன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கிங் போகணும். கேம் பிளே முடிய போகுது. பார்க்கிங் போகணும். பார்க்கிங் போய்ட்டு அந்த கேஜ் ஸ்டோரேஜுக்கு வச்சு ஒரு இது பார்க்கிங் இடம் மாதிரி இருக்கும். அதை திறக்கணும். 21 நிமிஷம் போயிடுச்சு. ஐயோ இதுவும் லென்த் ஆயிடுச்சு. திறந்தாச்சு. இப்போ பாருங்க. இந்த டோரை திறந்துட்டு 1 2 ரெண்டாவது கரெக்டாக 2வது டோரை ஓப்பன் பண்ணணும். கரெக்டாக போட்டு டக்குன்னு உள்ளே போயிடுங்க. உள்ளே போய்ட்டு இங்கே கட்டிங் பிளேயர்ஸ் இருக்கும். கட்டிங் பிளேயர் எடுத்துகிட்டு நான் ஒரு காரில் ஒரு இடத்த இடித்தேன். ஞாபகம் இருக்கா? அந்த இடத்துக்கு போகணும். இப்போ அந்த இடத்துக்கு கார்லாம் இப்போ எடுத்துகிட்டு போக தேவையில்ல. கார் எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே வந்துடும். நம்மளே நடந்து போயிடலாம். அதை இடிக்கிறதுக்கு மட்டும் கார் தேவை. நம்மளால் இடிக்க முடியாது. நம்ம போயிட்டு இப்போ வேகமாக அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த வழியாக தான் இப்போ நம்ம வந்து கேஜிக்கு எடுக்க முடியும். உள்ளே திறக்கணும். திறந்துட்டு உள்ளே போகணும். இப்போ இது இருக்குல்ல, இந்த ஒயரை கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டாச்சு. ஒஞ்சிச்சு. சூப்பரு. இங்கே எங்கே இருக்குன்னு தெரியலையே. இன்னும் டைரி இருக்குது வந்து. இதுக்குள்ளே தான் இருக்கும். நல்லா தெரியும். இதுக்குள்ளே இங்கே இருக்கும். கிடச்சிச்சு. அவ்வளோதான். கேம் முடிய போகுது சீக்கிரமாக. இதுனா டைரியில் இருக்குது. டைரிலாம் எழுதி வச்சுக்கிறான். இதை படிக்கலாம் போல். படிக்கிறதுக்கு டைம் இல்லை. லென்த் ஆயிடுச்சு வீடியோ. என்ன இது? உடஞ்சிருக்குது. இப்போ லேட்ரு வேறு எடுக்கணும். லேட்ரு தள்ளியாச்சு. லேட்ரை மேலே ஏறணும். இப்போ ஐயோ மேலே ஏறணும். ஏறியாச்சு. அவன் இருக்கானா? இல்லை மேலே ஏறியாச்சு. அவ்வளோதான். டக்குன்னு இல்லை கேம் பிளே முடிய போகுது. டக்குன்னு இதை எடுத்துகிட்டு போயிட்டு வேனுக்குள்ளே போய் உக்காஞ்சி நைபர் இதுக்கு போயிட்டோன்னா போதும். முடிஞ்சிச்சு. சீக்கிரம் ஒன்றும் போதும். அவ்வளோதான். கேம் பிளே முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் 2 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கான் வச்சுன்னா நான் போகிற வீடியோலாம் இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான். குண்டு பையா தப்பிச்சாச்சு. ரெடி. அவ்வளோதான். தப்பிச்சாச்சு. இப்போ கீழே குதிச்சிட வேண்டியதான். அவன் குதிச்சிட்டான் ரன்னிங்கில். அவ்வளோதான். பாய். அவன் அதை கூட கண்டுக்காமல் போகிறான். பரவாயில்ல, நம்ம வின்னு. இதோட இந்த கேம் பிளே முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூட பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்மளும் 1 மில்லியன் ப்ளே பட்டன் வாங்கிடுவோம். கோல்டு பட்டன். லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய். See you guys. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன் உங்களை.